ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா, இது எங்களோட காக்கரட்டான்ற ஒரு பூ இருக்குல்ல, அந்த காக்கரட்டான் தோட்டத்தில் தான் இருக்கோம். இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக அரும்பு வச்சுருக்கு அப்படின்னு. இதில் வந்து நம்ம டிப்ஸுன்னு பராமரிக்கிறதுன்னு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வந்து ரெகுலராக இந்த மாதிரி மலர்ந்த பூவெல்லாம் அதிகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா இது வழியாக வந்து நம்மளுக்கு பூச்சி அட்டாக் வந்து டைரெக்டாக வந்து முட்டுக்களை வந்து தாக்கும். ஸோ நம்ம மெயின் வந்து இது வந்து இதுக்கு இன்னொரு பேர் வேறு இருக்குது. என்னென்னா காட்டு மல்லி அப்படின்னு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ நார்மலாக மல்லிகைப்பூ வந்து எவ்வளோ பராமரிப்பு பண்ணி வர வைக்கிறோமோ அதே அளவு இது வந்து பராமரிக்காமலே வரும். அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து காட்டு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எந்தவித பராமரிப்புமே கிடையாது. நம்ம வந்து ஜஸ்ட்டு தண்ணி விடுறோமா, தண்ணி விட்டுட்டு இது மாதிரி செடிகளை கொஞ்சம் பூச்சி அட்டாக் இல்லாமல் பார்த்துக்கிட்டோனாலே நம்மளுக்கு வந்து இந்த பூ வந்து நல்லா நம்மளுக்கு மகசூல் கொடுக்கும். இதில் ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதில் வந்து மெயின் வந்து இந்த மாதிரி பூக்களை வந்து நம்ம வைக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து காலையிலே வந்து நம்ம ஏலக்கடைக்கு எடுத்துக்கொண்ட தினமும் போடுவோம். அப்படி போடும்போது இப்போ தப்பி ஒன்று இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து அப்படியே ஈவினிங் வந்து இந்த மாதிரி மலர்ந்த ஸ்டேஜுக்கு போயிடும். இதை வந்து நம்ம வந்து இது செடியிலே வச்சோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், இந்த ஹோல் வழியோடு இருக்க இந்த செட்டையே வந்து நம்மளுக்கு டேமேஜ் பண்ணிடும். ஸோ இதில் வர்ற மற்ற முட்டுக்கள் எதுவுமே வந்து நமக்கு வராது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இதில் முதல்கட்ட வேலை அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி மலர்ந்ததை வந்து மெயினாக எடுத்து விட்டுறணும். அடுத்தது இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, களை தொந்தரவு மெயின். களையே இதில் வந்து நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. அப்படி களை வச்சுக்கிட்டோன்னா இதில் மண்ணுக்கே உருதான சத்துக்களை ஃபுல்லாக அந்த களைகள் வந்து உறிஞ்சிரும். நம்மளுக்கு இதுக்கு வந்து அவ்வளோ போதுமான அளவு சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. இப்போ பாருங்கள், இதில் வந்து இப்போ காலையில் ஏலக்கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ இருக்கிற இந்த அரும்புகள் வந்து நாளைக்கான அரும்புகள். இது வந்து ஈவினிங்குள்ளே கொஞ்சம் பெருத்து நாளைக்கு தயாராகிரும். ஸோ இது வந்து ரெகுலராகவே ஏலக்கடைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து டிமாண்டு அதிகம் இருக்காது தான். ஆனால் மல்லி, அரும்பு இந்த மாதிரி பூ இல்லாத டைமில் இது வந்து ரேட்டு ஹெவியாக போகும். ஸோ நம்ம அதுக்காகவாது இதை மெயின்டைன் பண்ணி நம்ம வச்சுக்கணும். பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது வந்து இப்போ தான் பனி சீசன்றனால லைட்டாக அரும்புகள் அதிகமாக நம்மளுக்கு வந்து வைக்க தொடங்கியிருக்கு. இன்னும் வந்து பனி சீசன் அதிகமாக ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவே வந்து டோட்டலாகவே வந்து அரும்புகள் வச்சிடும். அரும்புகளாக இதே வந்து பனி சீசன் ஃபுல்லாக ஆரம்பிக்கும் போது இதில் வந்து இலையே தெரியாது. ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து அரும்புகள் அதிகமாகிடும். இதில் வந்து சுத்தராகவே வந்து நம்மளுக்கு இலைகளில் பார்க்க முடியாது. நல்ல அரும்புகள் அதிகமாகிடும். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றனால வந்து அங்கங்கே அரும்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 4 வருஷத்து கன்று தான் இதெல்லாம். இதுக்கு இடையில் வச்சது ஃபுல்லாக வந்து மழையினால் செடிகள்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி செடிகள்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு மாற்றாக இன்னொரு கன்று வச்சு விட்ருக்கோம். அதே மாதிரி செடிகள் டேமேஜ் ஆக அதுக்கு மாற்றாக இன்னொரு கன்று வச்சு விட்டோன்னா இது வந்து கண்டினியூவாக நம்மளுக்கு மகசூல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ பழுது கன்று, அதாவது அந்த செடி போனதுக்கப்புறம் மறுபடி வச்சு இவ்வளோ க்ரோ ஆகிருக்கு. இனி வந்து பனி சீசனுக்கு தான் இதில் வந்து அதிகமான முட்டுக்கள் வைக்கும். பாருங்கள் எவ்வளோ முட்டுக்கள் வச்சுருக்கு பார்த்திங்களா. நல்லா நம்மளுக்கு வந்து அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது இது வந்து. மற்றபடி மல்லி, அரும்பு இருக்கிற டைமில் வந்து நம்மளுக்கு மகசூல் கொடுக்குமா அப்படின்னா கம்மியாக தான். என்னை பொறுத்தளவில் கம்மி தான், ரொம்ப லோவாக தான் கொடுக்கும். இதே வந்து நமக்கு மல்லி, அரும்பு இல்லாத டைமில் இந்த ரேட்டு வந்து ஹெவியாக போகும்.
இது வந்து எங்களோட மல்லி தோட்டம். இப்போ தான் அரும்பு வைக்கிறதுக்கு தேவையான எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருக்கு. அதாவது களை எடுத்து கவாத் பண்ணிவிட்டு கன்று வந்து ரெடியாக இருக்குது. இனி வந்து இதில் வந்து அரும்பு வர ஆரம்பிச்சிடும். சரி, அதை அரும்பு வைக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம கரட்டான், இது வந்து காக்கரட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அது ஃபுல் நேம் வந்து காக்கரட்டான். வந்து கரட்டான் தான் போட்டிருக்கோம், காக்கரட்டான் தான் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக கரட்டான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடில் வந்து இந்த ஒரு லைன் கரெக்டாக போட்டிருக்கோம். இதே வந்து நீங்கள் மூடு பனி பெய்கிற டைமிங்லாம் பார்த்தா ஒரு செடியிலே தான் நம்ம 1 hour நிற்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ மொக்காக நிறைய வச்சுருக்கோம். நம்மளால எடுக்கவே முடியாது. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றனால அங்கங்கே உங்களுக்கு இது நீங்கள் மூடு பனி இது பண்ணும் பொழுது நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு செடிக்கே 1/2 மணி நேரம் ஆகும் நம்ம எடுக்கவே ஒரு 1/2 மணி நேரம். வந்து 10 o'clock ஏலக்கடைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா நாங்கள் 9:55 வரைக்கும் நாங்கள் கொல்லையில் தான் நிற்போம். அது வரைக்கும் நாங்கள் எடுப்போம். அந்தளவுக்கு மொக்கு ஸ்டேஜ் தான். பாருங்கள், நல்லா அருமையாக மொக்கு வச்சுருக்கு. இந்த மொட்டுக்கள்லாம் வந்து நாளைக்கு வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு தயாராகிடும். இதில் மெயின் வந்து இந்த அதிகமாக எடுத்து விடணும். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு செடி இருக்குது அப்படின்னா, இது வந்து முக்கியமாக டேமேஜ் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு களைப்பயிர்கள் வந்து மூடி அதோட வளர்ச்சியை வந்து குறுகி அதாக்குறதுனால தான் அந்த செடி வந்து முற்றிலுமாக டேமேஜ் ஆகுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த களை செடிகள்லாம் அப்படியே நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா அட்லீஸ்ட் இந்த செடி வந்து டேமேஜ் ஆகாமல் நம்மளால் காப்பாற்ற முடியும், வாய்ப்புகள் அதிகம். ஸோ என்ன பண்ணணும், இந்த தூரை சுற்றி அதற்கான காற்றோட்டத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இந்த செடியை வந்து நம்ம க்ரோ பண்ண முடியும். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், இந்த செடியை சுற்றி உள்ள களைகள் எல்லாம் ஓரளவுக்கு எடுத்து விட்றேன். இப்போ பாருங்கள், இந்த செடிக்கு ஓரளவு தேவையான காற்றோட்டம் வந்து இந்த செடிக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த செடி வந்து வேணுன்னா இந்த செடியை நான் க்ரோறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம என்னன்னா இந்த மாதிரி மலர்ந்த பூக்களை வைக்கக்கூடாது. இன்னொன்று இந்த மாதிரி களைகளை நம்ம வைக்கக்கூடாது. அது ரெண்டும் தான் மெயினு. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஆர்கானிக் கம்பல்சரி இதுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அது கூட தேவையான மருந்துகள் கொஞ்சம் அரும்பு அதிகமாக வைக்கிறதுக்கு மருந்துகள் கொஞ்சம் அடிச்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.